ஹாய் ஹலோ வணக்கம் வெல்கம் டு என் வீட்டு சமையல். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு, இந்த மாதிரி குக்கிங் வீடியோலாம் போட்டு. இப்போது ரொம்ப நாள் கேப்புக்கு அப்புறம் இன்றைக்கி போடுறேன். நான் இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். அது கூட ஒரு வித்தியாசமான ஸ்நாக்ஸ், ரெகுலராக உள்ள ஸ்நாக்ஸ் எல்லாம் வித்தியாசமான ஒரு ஸ்நாக்ஸ் சொல்லிக் கொடுக்க போகிறேன். மிடில் ஈஸ்ட் கண்ட்ரியில் இது வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்கக்கூடிய ஒரு ஸ்நாக் ரெசிபி. பேர் வந்து ஃபலாஃபல்னு சொல்லுவாங்க. ஃபலாஃபல்னு பேரை கேட்டுட்டு ஏதாவது வித்தியாசமான பொருளை வச்சு செய்யணுமா அப்படின்னு யோசிக்க வேண்டாம். ரெகுலராக நம்ம கிச்சனில் எப்போவுமே அவைலபிள் இருக்கிற கொண்டைக்கடலை வச்சு தான் இந்த ரெசிபி செய்ய போகிறோம். ரொம்ப ஒரு ஈஸியான ரெசிபி கூட. ரெகுலராக உள்ள ஸ்நாக்ஸில் இருந்து இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஒரு ஈஸியான ரெசிபி கூட. அது ரொம்ப முக்கியம். யாருனாலும் செஞ்சிடலாம். அந்த மாதிரி ஒரு ஈஸியான ரெசிபி. கண்டிப்பாக நான் சொல்கிறேன் என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் வேணுங்கிறத நோட் பண்ணிவிட்டு நீங்களும் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடித்தமான ஒரு ரெசிப்பியாக மாறிடும். ரெகுலராக ஒரே விஷயம் செஞ்சுட்டு இருந்தாலும் போர் அடிச்சிட்ருக்கோம். கொஞ்சம் அப்பப்போ இந்த மாதிரி வித்தியாசமாக எதாவது ட்ரை பண்ணுங்கள். என்னோடய சேனலில் இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஆல்ரெடி என்னோடய சேனல் நிறைய ஸ்நாக்ஸ் ரெசிபி, நிறைய குழம்பு வகைகள்லாம் நிறைய கொடுத்துருக்கேன். பிரியாணியில் நிறைய வெரைட்டிஸ் கொடுத்துருக்கேன். அதெல்லாம் கூட போய் ட்ரை பண்ணுங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடித்த ரெசிபிக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இது செஞ்சுருந்தீங்கன்னா அது எப்படி வந்ததுங்கிறது என்னோட ஷேர் பண்ணிங்கன்னா ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவேன். இன்றைக்கி வாங்க இந்த ஃபலாஃபல் ரெசிபி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலி இன்றைக்கி ஈவினிங் டீ டைமுக்காக நான் இந்த ஸ்நாக் ரெடி பண்ண போகிறேன். இப்போ வாங்க ஃபலாஃபல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஃபலாஃபல் செய்கிறதுக்கு முதல்ல ஒரு மிக்ஸி ஜாரில் தான் நம்ம எல்லா பொருளையும் அரைச்சி எடுக்க போகிறோம். முதல் முக்கியமான பொருள் வந்து கொண்டக்கடலை வந்து நான் இன்றைக்கி 2 கலர் கடலை ஊற வச்சு எடுத்திருக்கேன். இது குறைஞ்சது நான் ஒரு நைட் ஃபுல்லாக ஊற வைங்க, இல்லைன்னா குறைஞ்சது ஒரு 10 மணி நேரமாவது நல்லா ஊற வச்சு தண்ணி வடிகட்டிடுங்க. வடிகட்டின கொண்டக்கடலை இப்போது இது இந்த மிக்ஸி ஜாரில் சேர்த்துடலாம். அடுத்ததாக நம்ம இதில் சில பொருட்கள் சேர்க்க போகிறோம். ஒரு 10-15 மிளகு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு வெங்காயத்தை இப்படி கட் பண்ணி சேர்த்துக்கணும். அடுத்ததாக இதில் கொத்தமல்லி தழை சேர்த்துக்கிறோம். அதுக்கப்புறமா இதில் கொஞ்சம் புதினா வந்து ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்கோங்க. புதினாவும் சேர்த்து செய்கிறப்போ இன்னும் நல்லா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அடுத்ததாக சில மசாலா பொருட்கள் சேர்க்க போகிறோம். இது வந்து சீரகத்தூள், இது தனியாத்தூள். அதுக்கப்புறம் இதில் ஒரு 4-5 பல் பூண்டு, ஒரே ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துருக்கேன். ஒரு சிலர் இஞ்சி சேர்க்க மாட்டாங்க, நான் இஞ்சியும் சேர்த்துக்கிறேன், உங்கள் விருப்பம்தான். அடுத்ததாக இதில் உங்கள் காரத்துக்கு தகுந்தவாறு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. மிளகாய்த்தூள் விருப்பம் இல்லைன்னா நீங்கள் பச்சை மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இப்போது இது எல்லாத்தையும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காமல் இந்த ஈரத்துலேயே கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். இப்போ பாருங்கள், அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காமையே அரைச்சிருக்கோம். இந்த மாதிரி கொரகொரப்பாக இருக்கணும். இப்போ இதை ஒரு பவுலில் எடுத்துக்கலாம். இப்போது அரைச்சதை ஒரு பவுலில் எடுத்துட்டோம். அடுத்து இது எல்லாத்தையும் நல்லா உருண்டை நம்ம பால் மாதிரி உருட்ட போகிறோம். இதுக்கு பைண்டிங்காக உங்களுக்கு தேவைன்னா மைதா இல்லைன்னா கடலை மாவு யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து மைதா யூஸ் பண்ணல, கடலை மாவு வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு இதில் யூஸ் பண்ணிக்கிறேன். இது உடையாமல் நல்லா உருட்டுறது வர்றதுக்காக இது நம்ம யூஸ் பண்ணுறோம். இது கூடவே கொஞ்சமாக ஒரே ஒரு பிஞ்சு, ஒரு சிட்டிகை அளவு நம்ம சமையல் சோடா யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேண்டாம்னு நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பாலாக உருட்ட போகிறோம். இப்போ இது எல்லாத்தையும் கலந்துட்டோம். இதை வந்து இந்த மாதிரி உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் சின்ன சின்ன பால் சைஸ்க்கு உருட்ட போகிறோம். இப்போ பாருங்கள், மீடியம் சைஸ்க்கு உருட்டியிருக்கேன். இந்த மாதிரி உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். வச்சுட்டு எண்ணெயில் இதை நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். நான் ஓரளவு மீடியம் சைஸாக இதை உருட்டி எடுத்து வச்சுக்கிறேன்.
இப்போது எண்ணெய் சூடாகிட்டுருக்கு. இதில் இன்னொன்னா போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். எண்ணெய் சூடானது ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து உள்ளே வரைக்கும் நல்லா வேகும். இப்போ இந்த மாதிரி நல்லா கோல்டன் ப்ரௌனாக வந்ததுக்கப்புறமா எடுத்துடலாம். இப்போ நம்ம ஃபலாஃபல் மொத்தமும் செஞ்சு எடுத்துட்டோம். நார்மலாக ஃபலாஃபலோட வந்து ஒரு ஹம்மஸ் டிப்புன்னு சொல்லிட்டு ஒன்று கொடுப்பாங்க. அது எப்படின்னா வந்து வேக வச்ச கொண்டக்கடலையில் வந்து கொஞ்சம் ஆலிவ் ஆயிலெலாம் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு அதில் கொஞ்சம் உப்பு மிளகாய் தூள் தூவி அது ஒரு டிப்பு மாதிரி கொடுப்பாங்க. இதை பிச்சு அதில் தொட்டு சாப்பிட்ணும். நான் இன்றைக்கி அந்த டிப்லாம் எதுவும் ரெடி பண்ணல. ரொம்ப சிம்பிளாக எல்லோரும் செய்கிற மாதிரி ஃபலாஃபல் மட்டும் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். சப்போஸ் சட்னி தேவை அப்படின்னா உங்களுக்கு புதினா சட்னி இல்லைன்னா ஏதாவது கார சட்னி ரெடி பண்ணிக்கலாம். நார்மலாக இதில் எல்லா மசாலா பொருட்களும் சேர்த்துருக்கிறதுனால டிப் இல்லாமையே நம்ம சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு வேணும்னா இந்த மாதிரி டொமேட்டோ கெச்சப் இல்லைன்னா சாஸோடு நீங்கள் சர்வ் பண்ணலாம். இது வந்து நல்லா வெளியே கிறிஸ்பியாக உள்ளே சாஃப்டாக இருக்கும். இது ஒரு சூப்பரான ஒரு ஸ்டார்டர் ரெசிப்பியாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். குழந்தைங்க பர்த்டேக்கெலாம் கூட நீங்கள் இந்த மாதிரி பாருங்கள், உள்ளே சாஃப்டாக இருக்கும், வெளியே கிறிஸ்பியாக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம எல்லா மசாலா பொருட்களும் சேர்த்து செய்கிறதுனால ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணிட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். தேங்க்யூ.